ஆஸ்திரேலியாவினுடைய நிலப்பரப்புல 90% ஏன் காலியா இருக்கு? உலகத்திலே ஒரு வித்தியாசமான ஒரு நாடுனா ஆஸ்திரேலியான்னு சொல்லலாம். ஆஸ்திரேலியாவினுடைய மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவினுடைய பெரு நகரமாக இருக்கக்கூடிய தலைநகரமாக இருக்கக்கூடிய டெல்லியோட கம்பேர் பண்ணும்போது அங்க உள்ள மக்களை விட குறைவான மக்கள் தான் வந்து ஆஸ்திரேலியாவில் வாழ்றாங்க. ஆனால் டெல்லியை விட 5000 மடங்கு நிலப்பரப்பு உடைய ஒரு நாடு வந்து நம்முடைய ஆஸ்திரேலியா. அவ்வளோ பெரிய நிலப்பரப்பு இருந்தாலும் மக்கள் வாழ்கிறது என்னவோ ஆஸ்திரேலியாவினுடைய கடற்கரை ஓரங்களில் மட்டும்தான் மக்கள் வாழ்கிறாங்க. ஆஸ்திரேலியாவில் இயற்கை வளங்கள் அதிகம், வன விலங்குகள் அதிகம், இயற்கை அழகு கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு ஆஸ்திரேலியாவை சொல்லலாம். எங்கு பார்த்தாலும் பசுமையாக இருக்கக்கூடிய ஒரு நாடு ஆஸ்திரேலியா. ஆனால் எல்லா இடங்கள்லையும் மக்கள் வாழ்வதற்கான வசதிகள் அங்கே இருக்கா அப்படின்னா இல்லை. ஏன் இப்படி ஒரு சூழ்நிலை ஆஸ்திரேலியாவில் இருக்குது? அதாவது டச்சுக்காரர்கள் வாணிபம் செய்வதற்காக உலகம் முழுக்க பல நாடுகளுக்கும் கப்பலில் பயணம் போகிறாங்க. அப்படி அவங்க வந்த ஒரு இடம்தான் வந்து இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவிலிருந்து கப்பல் பயணம் மேற்கொள்ளும் பொழுது பாதை மாறி வழி தவறி அவங்க ஒரு தீவுக்கு வராங்க. அந்த தீவு தான் வந்து ஆஸ்திரேலியா. அப்படி அவங்க அந்த தீவில் எந்த பகுதிக்கு வராங்க அப்படின்னா கிழக்கு பகுதிக்கு வராங்க. கிழக்கு பகுதியில் வந்த உடனே அங்கு இருக்கக்கூடிய பூர்வ குடிமக்களோட அவங்களுக்கு ஒரு யுத்தம் நடக்குது. அந்த சண்டையில் அந்த டச்சுக்காரர்கள் தோற்று போகிறார்கள். அதன் பிறகு திரும்பி அவங்க ஐரோப்பா கண்டத்துக்கே போகிறாங்க. அப்போ அவங்க பல குறிப்புகளை எழுதி வைக்கிறாங்க. இந்த மாதிரி இந்தோனேஷியாவுக்கு பக்கத்தில் இப்படி ஒரு பெரிய நிலப்பரப்பு இருக்குது, அங்கே ஒரு பெரிய இயற்கை வளங்கள் இருக்குது அப்படிங்கிற தகவல் எல்லாம் அவங்க தான் முதல்ல பதிவு செய்கிறாங்க. அதை கேள்விப்பட்டு தான் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு மிக பெரும் படையோட அதிகப்படியான எண்ணிக்கையில் உள்ள கப்பல்களோடு அவங்க வந்து பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அப்படி மேற்கொண்டு ஆஸ்திரேலியாவினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள கடற்கரைக்கு வந்து அங்கே உள்ள மக்களோட போரிட்டு அதில் வெற்றி பெற்று ஆஸ்திரேலியாவை தங்களுடைய காலனி ஆதிக்கத்துக்குள்ள உள்ள ஒரு நாடாக அவங்க வந்து மாற்றுறாங்க. அதன் பிறகு பார்த்தா ஆஸ்திரேலியாவினுடைய பகுதிகளில் தங்கம் இருப்பது கண்டுபிடிக்கப்படுது. அதனால் உலகத்தில் எந்த நாட்டு மக்களும் அங்கே வந்து குடிபெயர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய சட்ட திருத்தத்தை அவங்க கொண்டு வந்து வெள்ளையர்கள் மட்டுமே அங்கே குடியேற முடியுங்கிற நிலையை அவங்க ஏற்படுத்துகிறாங்க. அப்படியே ஒரு பெரும் காலகட்டம் வந்து கழியுது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தான் அந்த குடியுரிமை சட்டத்தில் பல மாற்றங்களை கொண்டு வந்து பிற நாட்டவர்களும் வரலாம் அப்படிங்கிற மாற்றங்கள் எல்லாம் ஆஸ்திரேலியாவில் அப்புறம் தான் நடக்குது. அதிலும் குறிப்பாக ஆஸ்திரேலியாவினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள ஒரு நீண்ட ஒரு மலைத்தொடர், எப்படி நம்ம இந்தியாவில் இருக்க மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கோ அது மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு மலைத்தொடர், வடக்கே இருந்து தெற்கு நோக்கி போகக்கூடிய ஒரு மலைத்தொடர். அந்த மலைத்தொடர் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த ஆஸ்திரேலியாவுக்கு 2 பக்கமும் மிகப்பெரிய கடல் இருக்கிறது உங்களுக்கு தெரியும். ஒன்று இந்திய பெருங்கடல், இன்னொன்று பசிபிக் பெருங்கடல். அந்த கடலில் இருக்கக்கூடிய அந்த நீர் வந்து ஆவியாகி மேலே போகும். அங்கே ஒரு பெரிய அழுத்தம் ஏற்படும். அந்த சூடான காற்று வந்து அப்படி கிளம்பி வரும் பொழுது இந்த கிழக்கே உள்ள அந்த மலைத்தொடர் இருக்கு இல்லையா, அந்த மலைத்தொடர்கள் தடுத்து ஆஸ்திரேலியாவினுடைய கிழக்கு பகுதியில் உள்ள அந்த கடற்கரை ஓரங்களில் வந்து அது மிகப்பெரிய மழைப்பொழிவு அது ஏற்படுத்துது. அங்கே தவிர வேறு எங்கேயும் மழைப்பொழிவே கிடையாது. 2 பக்கமும் 2 பெரும் கடல்கள் இருந்தாலும் ஆஸ்திரேலியாவினுடைய பிற பகுதிகள் எங்கேயுமே மழை வளமே இல்லாமல் அது ஒரு பாலைவனம் மாதிரி கிட்டத்தட்ட இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மழைப்பொழிவுகள் மிகவும் குறைவு அல்லது இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இன்றைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் மிக முக்கியமான நகரமாக இருக்கக்கூடிய சிட்னி, அடிலைன், மெல்பர்ன், பெர்த் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய நகரங்களாகத்தான் இருக்கும். மக்கள் வாழ்வதும் கடற்கரை ஓரங்களில் தான் இருக்குது. அதாவது 90% மக்கள் பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரங்களில் வாழ்கிறாங்க அப்படின்னா ஆஸ்திரேலியாவுடைய பெரும் நிலப்பரப்பு காலியாக இருக்கிறது என்பது இதிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.